வணக்கம், இது உங்கள் Agri Tech Channel தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜ் 744 எஃப்இங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட முழு விவரமும் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட டிராக்டரோட டீட்டெயில்ஸு ஃபோட்டோ மற்றும் முழு விவரத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இந்த சிவராஜ் 744 எஃப்இ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்னு வருதுங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்குங்க. பிரேக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இருக்குங்க. எல்லா ஆப்ஷனும் இருக்குங்க இந்த 744 எஃப்இயில். இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 ஹெச்பிங்க. டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயும் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டிராக்டரில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாம் தெளிவாக இருக்குங்க. நேரில் போய்ட்டு நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணியாங்க. டிராக்டரோட புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. தேவைப்பட்டால் இன்சூரன்ஸு போட்டுக்கலாங்க. டிராக்டர் சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு வருதுங்க, பம்பர் வருதுங்க, ஊக்குப்பட்டு வரல. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு ரீடயருங்க ஒரு 50% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரிஜினல் டயருங்க, அது ஒரு 40% இருக்கும். வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. இன்ஜினு, கிரவுண்டு, கீரு எல்லாம் தெளிவாக இருக்குங்க. நேரில் வந்து நீங்கள் தரவாக செக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ரொம்ப லோவான பட்ஜெட் உள்ள டிராக்டரை பற்றி சேல்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். மேலும் உங்களுக்கு எந்த ஒரு டிராக்டரும் தேவைப்பட்டாலும் நம்மளோட சேனலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாம் அந்த டிராக்டரை தேடி உங்களுக்கு வாங்கி தருவோம். இந்த சிவராஜ் 744 எஃப்இ இந்த டிராக்டர் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து 3,60,000 சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறங்க. இதோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு தரவாக செக் பண்ணி இந்த டிராக்டர் நீங்கள் வாங்கிக்கலாம்.